சவுண்ட் ஆஃப் ஜாய் மினிஸ்ட்ரிஸ் இந்த தேவ சத்தம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறோம். தேவன் தாமே கிருபை பாராட்டுவாராக. இம்மட்டும் நம்மளை நடத்தி வந்த கர்த்தர் இன்னும் பெரிதான காரியங்களை நம்மளை கொண்டு அவர் செய்வார், நிச்சயமாய் செய்வார். தேவன் வாக்கு மாறாதவர், அவர் சொன்னபடி செய்கிறவர், அவர் சொன்னதை செய்கிறவர், அவர் வற்றாத ஜீவ நதி. ஏமேன். எல்லாவற்றையும் செழிப்பாக்குகிற கர்த்தர். ஆகையினால தேவனுடைய சமூகத்தில் ஒரு நிமிஷம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். தேவனுடைய சமூகத்தில் இந்த செய்திக்காக ஜெபம் செய்வோம். தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பேசுகின்ற அடியனை மறைத்து இந்த சவுண்ட் ஆஃப் ஜாய் மினிஸ்ட்ரிஸ் இந்த தேவ சத்தம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவரே நேயர்களோடு நீர் என்னென்ன பேச சித்தமாய் இருக்கிறீரோ, மனுக்குலத்தோடு சகோதர சகோதரிகளோடு தகப்பனே நீர் என்னென்ன பேச சித்தமாய் இருக்கிறீரோ அவைகள் யாவற்றையும் நீர் பேசி ஆண்டவரே அப்பா ஜனங்களுடைய கண்களை நீர் திறக்கும்படியாய் செபிக்கிறேன். கட்டுகள் அவிழ்க்கும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதற்கான வார்த்தைகள் புறப்பட்டு வரட்டும். உம்முடைய வல்லமையான வார்த்தைகள் ஆண்டவரை புறப்பட்டு வரட்டும். அடியனை மறைத்து ஆண்டவரே நீரே பேசும்படியாய் செபிக்கிறேன். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இம்மட்டும் நம்மளுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த மே மாதத்திலையும் கூட இந்த முதல் வாரத்துக்கு நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய கிருபை மாறாதது. அந்த தேவன் ஆதியில் வேதவசனம் சொல்லுகிறது, அந்த தேவன் யோவான் 1:1 வசனத்தின்படி ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கூட 4வது வசனத்தில் வாசிப்போமானால், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அவருக்குள் அந்த வார்த்தைக்குள்ளாக ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷர்களுக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, 5வது வசனத்தில் வாசிப்போமானால், அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஒரு இருள் இருந்திருக்கிறது, அந்த இருள பிரகாசிக்கும்படியாகவே அவர் ஒளியாய் வந்திருக்கிறார். இதைத்தான் இந்த இடத்துல மையமா வைக்க வேண்டியது இருக்குது. அப்போ இருள் இருக்கிறதுனால அவர் ஒளியாய் வர வேண்டியதா இருந்திருக்கிறது. அந்த ஒளியாய் அவர் வந்து, அதோடு மாத்திரமல்ல 9வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்போ உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிப்பிக்கிறவராக இருக்கிறார். அப்படின்னா வேதவசனம் என்ன சொல்லி வருது? மனுஷர்கள் அவங்க அறியாமலே அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளில் ஒரு வகையான இருள் அடைந்திருக்கிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த இருளை விட்டு இந்த ஒளியினிடத்திற்கு வர வேண்டும். ஆகையினாலேயே கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? 9வது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மெய்யான ஒளியா எந்த மனுஷனையும் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளையும் அவர்கள் வாழ்ந்தாலும் அவர்களையும் பிரகாசிப்பிக்கிறவராய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இரட்சகர் வந்திருக்கிறார். அவர் அந்த பிரகாசித்த அவருடைய ஒளி மாத்திரமே அந்த ஒளி வார்த்தையாய் இருக்கிறதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் ஆதியில வார்த்தையாய் இருந்திருக்கிறார். அந்த வார்த்தையில தான் ஜீவன் இருக்கிறது, அவருக்குள்ளதான் ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் தான் மனுஷர்களுக்கு ஒளியாய் இருக்கிறது. அந்த ஒளியை குறித்து தான் யோவானும் சாட்சி கொடுத்தார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லி அவரும் சாட்சி கொடுத்தார். ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு முன்னாடி அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். அந்த வார்த்தையை தான் இந்த நேரத்தில் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையானவர் தான் ஏன் மனுக்குலத்திற்கு அவர் ஜீவனை, அவர் ஒளியா இருக்க வேண்டியது, மனுக்குலத்திற்கு ஜீவனை கொடுக்க வேண்டியது, இந்த ஒளியை அவர்களை பிரகாசிப்பிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று பார்த்தால், வேதவசனத்தில் அப்போஸ்தலர் 17வது அதிகாரத்தில் ஒரு வேதவசனம் சொல்லுகிறது, 24 உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர். இவர் யாரா? உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடினால் கையால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. இன்னைக்கு வேதவசனம் இந்த உலகத்தில் மனுஷர்கள்ட்ட இருக்கக்கூடிய இருளை எப்படியாவது போக்க வேண்டும் என்று
வார்த்தையாய் இருக்கிற என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் ஒளியாய் வந்தார். அவர் ஒளியாய் வந்து ஏன் அப்படி ஒளியா வரணும்? ஏன்னா அவரால் உண்டாக்கப்பட்டது. இந்த வேத வசனம் சொல்லுகிறது, உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர். அந்த தேவன் யார்? இந்த வார்த்தையானவர் யாரு? உலகத்தையும் உலகத்தில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர். அவர் உண்டாக்கினவராய் இருக்கிறபடினால் அவர் வருகிறார், அவர் கடந்து வருகிறார். தேவனானவர் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறதற்கும் பூமிக்கு ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. ஏன்னா அவர் பூமிக்கே ஆண்டவர். இந்த பூமிக்கே அவர் ஒளியை கொடுக்கும்படியா வந்தவர். அவரை போய் இதுக்குள்ளதான் அந்த வானத்தையும் பூமியும் படைச்சவர் இங்கே இருக்கிறாருன்னு அவரை அடைச்சி வைக்கலாம் முடியாது. மனுஷன் கட்டுற கோயில்களுக்குள்ளேயோ மனுஷன் கட்டுற விருப்பத்தில் எதுக்குள்ளேயும் அவர் போய் சிக்க மாட்டார். அவரை அடைக்க முடியாது. ஏன்னா பூமியே அவரால் உண்டாக்கப்பட்டது என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்னொரு வசனத்துல, அதுல 25வது வசனத்துல வாசிப்போமானால், எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர். எல்லாருக்கும், அந்த பூமியில் இருக்கிறதற்கு, பூமியில் இருக்கிற ஜனங்களுக்கு, இந்த பூமியில் வாழுகிற ஜீவராசிகளுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர். சகலத்தையும் கொடுக்கிறாராம், ஒன்றும் குறைபடாமல். இவங்களுக்கு இந்த ஆத்துமாக்களுக்கு இந்த பறவைக்கு என்ன வேணும், இந்த மிருகத்துக்கு என்ன வேணும் என்று எல்லாம் கணக்கு பார்த்து அவர் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். கணக்கு பார்த்து சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. அப்ப அவருக்கு ஏதாவது தேவையா இருக்குது, அதனாலதான் அந்த மனுஷர்கள்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சு போய் அவருக்கு போய் கொடுக்குறாங்க அப்படின்னு. அவருக்கு ஒண்ணுமே தேவையில்லை. என யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் அவர் பணிவிடை கொள்கிறதும் இல்லை. அவருடைய கிருபை அவ்வளவு பெருசா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா 26 வசனத்துல சொல்லப்படுகிறது, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்க செய்தார். அப்ப மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் மாற்று கருத்து இல்லாம, பிரிவினை இல்லாம ஒரே ரத்தத்தினால் அவர் தோன்ற பண்ணி இருக்கிறார். இங்கதான் இடிக்குது. அது அப்படி இல்லை, நாங்க வேற, நீங்க வேற, அவங்க வேற, இவங்க வேற, எங்க தேசம் வேற, எங்க நாடு வேற, எங்களுடைய வாழ்க்கை முறை வேற, எங்களுடைய தெய்வ வழிபாடு வேற, எங்களுடைய கலாச்சாரங்கள் வேற, எங்களுடைய பண்பாடுகள் வேற என்று சொல்லி எந்தன பிரிவுகளாக ஜனங்கள், எங்களுடைய பாஷை வேற என்று சொல்லுகிறார்கள், எங்களுடைய வழிமுறைகளே வேற என்று சொல்லுகிறார்கள். எத்தனை சூழ்நிலைகளில் ஜனங்கள் பிரிவினையா கடந்தாலும் மனுஷ ஜாதியான வேத வசனம் சொல்லுகிறது, 17 அப்போஸ்தலர் 17:26 வசனத்தில் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணி இருக்கிறார். ஆகையினாலதான் இந்த ஜனங்களுக்கு, அந்த மனுஷனிடத்துல இந்த அறியாமையின் இருளை இந்த ஜனங்களை விட்டு போக்கும்படியாகவே அவர் மனுஷர்களுக்காக அவர் ஒளியாய் வந்தார், மனுஷர்களை பிரகாசிக்கும்படியாக. அந்த யோவான் 1:10 நம்ம வாசித்தமே அந்த வசனத்தின்படி அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 9வது வசனத்துல உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அதற்காகத்தான், ஏன்னா உலகத்துல எல்லா மனுஷர்களும் ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணினவர் அவர் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. யாராவது பிரிவினைன்னு பேசுனா, நீ என்ன கருப்பு ரத்தம், நான் என்ன சிவப்பு ரத்தம், எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தானா அப்படின்னு அவங்கள வழக்கு வாதத்துல எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நீ என்ன 10 மாசம், நான் என்ன குறை மாசமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாரையும் கர்த்தர் மனுஷர்களை ஒன்னாத்தான் படைச்சிருக்கிறார். ஆனா சாத்தானானவன் இடைவெளியில அவன் பிரிவினைக்காரனா இருக்கிறபடினால் அவன் பிரிவினையை கொண்டு வந்துட்டான். அப்ப அவன் பிரிவினை கொண்டு வந்ததுனாலதான் கர்த்தர் அவர் என்ன செஞ்சார், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாய் அவர் கடந்து வர வேண்டியிருந்தது. அந்த இருளை அவன் ஒரு தந்திரமான இருள், இதுதான் இருள்ங்கிறது அநேக ஜனங்களுக்கு அது புரியல. அவங்களுடைய ஒரு வாழ்க்கை முறைகளை அவங்க மாற்றி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அறியாமலே அவங்களுக்கு அது ஞானமா தோன்றுகிற அந்த வழியில போய் வேதம் கொடுத்த அந்த ஞானத்தை அவருக்கு ஏற்றுக்கொள்ளாம அந்த இருளின் ஞானத்துக்குள்ள அவங்க போயிருக்கிறாங்க. இதைத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் அது திட்டமும் தெளிவுமா சொல்லுகிறார். திட்டமும் தெளிவுமா சொல்லி இது தந்திரமா பிசாசானவன் நடத்தி கொண்டிருக்கிறானா. வேதவசனத்துல சொல்லப்படுகிறது, எரேமியா 51:25 வேதவசனத்துல ஒரு வசனம் சொல்லுது. அந்த இடத்துல இதோ பூமியை எல்லாம்
கேடான பர்வதமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பூமியில தேவன் மனுஷனை அவர் தோன்ற பண்ணியிருக்கிறார். ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணி பூமியின் மீது அங்கு குடியிருக்க செய்திருக்கிறார். ஆனா ஒரு கெடுதலக்காரன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு வேதத்துல நம்மளுக்கு திட்டமும் தெளிவுமா காட்டி கொடுக்கிறது. அந்த கெடுதலக்காரனை குறித்து இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்கிறது. அப்போ 25வது வசனத்துல எரேமியா 51:25 இதோ பூமியை எல்லாம் கெடுக்கிற கேடான பர்வதமே, நான் உனக்கு விரோதமாக வந்து என் கையை உனக்கு விரோதமாக நீட்டி உன்னை கண்மலையிலிருந்து உருட்டி உன்னை எரிந்து போன பர்வதமாக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இவன் எங்க இருக்கிறானா, இந்த பூமி எல்லாம் கெடுக்கிற ஒரு ஆவி இருக்குது, இந்த கெடுக்கிற ஒரு பிசாசின் கூட்டம் இருக்கிறது, இந்த கெடுக்கிற ஒருத்தன் இருக்கிறான். அந்த கெடுதலக்காரன் தான் இந்த பூமியில இருக்கிற ஜனங்களை கந்து அக்கக்கா பிரிச்சு விட்டு கூட்டம் கூட்டமா அவங்கள வேறு வேறா பிரிச்சு விட்டு எல்லா சூழ்நிலையிலும் அவங்களுக்கு கெடுத்து வச்சிருக்கிறான். எல்லா சூழ்நிலையிலும் கெடுத்து வச்சிருக்கிறதுனால கர்த்தர் பார்த்தார், அவரே வாக்குத்தத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். வார்த்தையா இருக்கிறதுனால அவர் வார்த்தையில வர ஆரம்பித்தார். இதோ பூமியை எல்லாம் கெடுக்கிற கேடான பர்வதமே, நான் உனக்கு விரோதமாய் வந்து என் கையை உனக்கு விரோதமாய் நீட்டி உன்னை கண்மலையிலிருந்து உருட்டி உன்னை எரிந்து போன பர்வதமாக்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ உருட்டிய தள்ளி போடுவாராம். அவன் பர்வதமா அவன் உயர்ந்து இருக்கிறானா, மலை போல அவன் உயர்ந்து இருக்கிறானா, பர்வதங்களே வாசம் பண்றானா. உருட்டி அவனை கர்த்தர் என்ன செய்வாராம், நானே உருட்டி உன்னை தள்ளி போட்டுருவேன்னு சொல்லிட்டார். தள்ளி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவே இந்த பூமியில அவர் மனுஷாவதாரமாய் வந்தார். அவர் எப்படி மனுஷர்கள்ட்ட அவர் எப்படி வந்தார், அவர் மனுஷர்கள் எல்லாரும் அவங்க ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணி இருக்கிறதுனால அவருக்கு வேறு ரத்தம் இல்லை, ஒரே ரத்தம் தான் இருக்குது. ஆகையினால அந்த ஒரே ரத்தமானவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்காக சிலுவையில வந்தார். அவருடைய ரத்தத்தை சிந்தி பாவம் என்ற அந்த மலை போன்றவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் அப்புறப்படுத்தினார். அப்புறப்படுத்தி இந்த நாட்கள்ல கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறார். மனுக்குலம் எல்லாம் அந்த உலகத்தில் அந்த பூமி முழுவதிலும் எல்லா இடத்திலும் இருக்கிற ஜனங்கள் இயேசுவே என்று சொல்லி வருகிறதற்கு, கர்த்தாவே என்று சொல்லி வருவதற்கு எந்த தடைகளும் இல்லை. அவர் உருட்டி அப்புறப்படுத்திட்டார். சிலுவையில வந்து அவர் வாக்கு கொடுத்தபடியே சிலுவையில வந்து இந்த பாவத்தையும் மலை போன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் உருட்டி அப்புறப்படுத்தி விட்டுட்டார், தள்ளி போட்டுட்டார். இது இப்படித்தான் வேதவசனம் சொல்லுகிறது. ஆகையினால நம்ம பாவத்தை குறிச்சோ சாபத்தை குறிச்சோ ஒன்றும் நம்ம நினைக்கவே வேண்டியது இல்லை. வேதவசனம் சொல்லுகிறது அவர் உருட்டி தள்ளி போட்டவர். மீகா 1:3 வசனம் சொல்லுகிறது, இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார், அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார். அவன் போய் இன்னைக்கு உள்ள பிசாசானவர், இந்த பூமியை கெடுக்க வந்த பிசாசானவர் கிட்டத்தட்ட உயரமான இடங்கள்ல தான் அவன் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் நிச்சயமா அந்த வேத வசனத்தின்படி இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார், அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை எல்லாம் மிதிப்பார்னே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கால் படும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லா உயர்ந்த ஸ்தானங்கள் எல்லாம் அவர் கால் படும், மிதிக்கும், நொறுக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதோடு மாத்திரமல்ல, நம்மளுக்கு ஏற்கனவே யோவான் சாணன் அவர் ஞானசானம் கொடுக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார், பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். லூக்கா 3:4 சொல்லப்பட்டிருக்கிறது வேதவசனம். பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் செவ்வையாகும், கரடானவைகள் சமமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் நீ எவ்வளவு பெரிய உயரத்துல எவ்வளவு பெரிதான பள்ளத்தை நீ உருவாக்கி எவ்வளவு சேதத்தை அந்த பூமியில வச்சிருந்தாலும் கூட கர்த்தர் எல்லாவற்றையும் மிதித்து தகர்த்து சமபூமியாக்கி விடுவார், எல்லாவற்றையும் சமமாக்கி விடுவார். ஆகையினால தேவ பிள்ளையை, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார், அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் இன்னும் கூட எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை, ஏன்னா அவர் வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தை எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா எரேமியா 23:29 வசனம் சொல்லப்படுகிறது, என் வார்த்தை அக்கினியை போலும் கண்மலை நொறுக்கும் சம்மட்டியை போலும் இருக்கிறது அல்லவோ. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கிறதா, அக்கினியை போலும் கண்மலை நொறுக்கும். எந்தெந்த மலைகள்ல நீ உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாலும், கண்மலை எவ்வளவு மேட்டிமையா இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும், கண்மலைகளை நொறுக்கும் கர்த்தருடைய வார்த்தை. அது சம்மட்டி போல இருக்கிறது.
அக்கினி ஜுவாலையா இருக்கிறது, அக்கினியை போலும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டி போலும் இருக்கிறது இந்த தேவனுடைய வார்த்தை. ஆகையினால இந்த வார்த்தைக்கு முன்னாடி மாத்திரம் யாரும் எந்த எதிர்ப்பு நிற்க முடியாது. நிச்சயமா அவர் சிலுவையில் அதற்காகத்தான் வந்தார், இந்த வாக்கு தத்தங்கள்லாம் நிறைவேற்ற வேண்டுமே என்று சொல்லிட்டு அவர் வார்த்தையாகவே வந்தார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து வார்த்தையாகவே வந்தார். அந்த வார்த்தை தான் ஜனங்களுக்கு ஜீவனை கொடுத்து கொண்டே இருந்தது. அந்த வார்த்தையை கேட்கத்தான் எல்லாரும் அவரிடத்துல ஓடி வந்தாங்க. ஓடி வந்து இருள் விலகி அவர் ஜனங்கள் எல்லாம் ஜீவனை அடைந்தார்கள், ஜீவ ஒளியை அடைந்தார்கள். அவரை வண்டி கொண்டவர்கள் எல்லாரும் பாக்கியவான்களாய் மாறினார்கள். இதுதான் முக்கியமான இந்த வேதவசனம். இந்த இடத்துல இந்த வேதவசனங்களை தான் நம்ம தியானிக்கும்படியா இந்த நேரத்தில் நம்ம இங்க நிற்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வசனங்களை அவர் சொல்லி கொண்டு வந்தவர். அவர் அதோடு மாத்திரமல்ல, ஏசாயா 42:6 வசனத்தை வாசிப்போமானால், ஆண்டவர் வேறு எதற்காக வந்தாரா? நீ குருடருடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலில் இருந்த இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவும். 7வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். அப்போ இந்த ஜாதிகளுக்கு, மனுஷ ஜாதிகளுக்குமே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒளியாக வருகிறார். அப்போ ஒளியா வர்றதுனால தான் இருளில் இருக்கிற ஜனங்கள், குருடராய் இருக்கிற ஜனங்கள், அவங்க கண்கள்லாம் திறக்கப்பட்டது. அவங்க கண்கள் திறக்கப்பட்டு காவலில் இருக்கிற ஜனங்கள் அவர்களும் என்ன செய்யறாங்க? சிறைச்சாலையிலிருந்து வெளியில வர்றாங்க. பல சூழ்நிலைகள் அவங்க காவலுக்குள்ள கிடக்கிறாங்க. ஒவ்வொரு அசுத்தாவிகளுடைய காவல்கள், ஒரு விக்கிரக ஆவிகளுடைய காவல்கள், இன்னும் ஜனங்களை அவங்களுடைய கொள்கையின் கோட்பாட்டின் காவல்கள், இப்படி பல காவல்கள் இந்த பூமியில சாத்தான் அங்க காவலை வச்சிருக்கிறான். அந்த காவல்கள்ல இருந்தெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை அடைகிறாங்க. ஜனங்கள் விடுவிக்கப்பட்டு என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காண வர்றாங்க. காண வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். இந்த நாட்கள்ல அந்த ஊழியங்கள்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதை சாதாரணமா சொல்ல போனோம்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் சாதாரணமா, நான் ஒரு முக்கியமான ஒரு எதுலையும் வரல. என்னை கர்த்தர் லேசாக அழைச்சிட்டு வந்துட்டார். லேசாக அழைச்சி வந்து வேதத்தை படிக்க வச்சு என்னுடைய கண்களை திறக்க வச்சு கண்களை திறந்து வந்து கொண்டு வந்தார். அப்போ அவர் கொண்டு வந்த அந்த நாட்கள்ல ஆண்டவர் என்னை நடத்தின நான் அந்த பாதையை யோசித்து பார்த்தா மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. இந்த நாட்களிலும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிறமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நம்ம நீக்கி சுத்திகரிக்கிறது, இது போதாதா என்று பார்த்தா இந்த கர்த்தருடைய வார்த்தையானது அது அக்கினியாகவும் அக்கினி ஜுவாலையாகவும் இருக்கிறது. அது மலைகளை நொறுக்கிறதாகவும் குன்றுகளை தவிடுபடியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஆகையினால கர்த்தர் புதிய ஏற்பாட்டு காலத்துல அவர் ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தை விசுவாசித்து அந்த ரத்தத்தினால பாவமர சுத்திகரிக்கப்பட்டு அவருடைய சமூகத்தில் இயேசுவே கர்த்தர் என்று சொல்லி அவரை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் என்று சொல்லி அறிக்கையிட்டு அவருடைய சமூகத்துக்கு வந்த நம்மளுக்கு கர்த்தர் என்னைய குறித்து சொன்னார். எனக்கு ஒரு நாள் ஒரு அதிகாலையில் ஒரு 3:30 மணிக்கு இருக்கும், ஒரு 3:30 மணியை போல என்னை உசிப்பு விட்டார். உசிப்பு விட்டு இந்த வசனத்தை வாசின்னு சொன்னார். இந்த வசனத்தை ஒப்பி மனப்பாடம் பண்ண சொன்னார். எனக்கு சொல்லும் போதே நீ இந்த வசனங்களை மனப்பாடம் பண்ணு. 2 வசனத்தை சொன்னார். ஏசாயா 41:15-16 ஒரு 3:30 மணியை போல சொன்னார். இந்த வசனத்தை எடுத்து மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த இடம் எங்கன்னு கேட்டா ராமேஸ்வரத்துல மெய்யம்புலிங்கிற இடத்துல பாஸ்டர் பவுலஸ் ஐயா அவங்க சபையில். அப்ப அந்த நாள்ல நான் அங்கே ஒரு கூட்டம் விசேஷமாக ஊழியக்காரர்கள் கருத்தரங்குன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. ஆகையினால நான் அங்கே படுத்திருந்தேன். அங்கே சனிக்கிழமையாக போய் அவங்களோட தங்கியிருந்தேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, அந்த ஆராதனையை முடிச்சுட்டு போவோம்னு நான் அங்கே தங்கியிருந்தேன். அப்போ அங்கே தங்கி இருக்க போகும்போது அங்கே எல்லாம் ஜென்ரேட்டர் போட்டு தான் அந்த இடத்துல அவங்க கரண்ட் எடுத்து அந்த மாதிரி தான் ஜென்ரேட்டர் கரண்ட்டில் தான் அங்கே வெளிச்சோம். அந்த நாட்களில் எனக்கு லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு சுவிட்சை போட்டு ஆண்டவர் சொன்னாரே இந்த வார்த்தையை படிக்கணுமேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. அப்போ நான் ரோட்டுக்கு போனேன். பக்கத்தில் ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த ரோட்டுக்கு போய் அங்கே போய் நின்று அந்த வர்ற வண்டிகளில் அதில் இப்படி வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு அந்த பைபிளை பரட்டிக்கிட்டு, கர்த்தாவே நான் இதை வாசிக்கணும்னு சொல்லிட்டீரேன், அதை ஒப்பிக்கணும்னு சொல்லிட்டீரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விடிகிறது வரைக்கும் அதை அப்படியே சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தேன். அப்படி சொல்லி புலம்பி விடிஞ்சு அதை மனப்பாடம் பண்ணி முடிச்சிட்டேன். அதை மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு ஆண்டவர் வார்த்தையை கீழ்ப்படிஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சிட்டேன். கர்த்தாவே உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை அந்த வசனத்தை சொல்லி மனப்பாடம் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த வார்த்தையை மனப்பாடம் பண்ணி அதில் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். ஆண்டவர் எதையோ ஒன்று எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எனக்கு விவரம் புரியாமல் இருந்தது. விவரம் புரியாமலே அந்த வேத வசனத்தை வாஸ்து ஒப்புக்கொண்டிருந்தேன். அது என்ன வசனம்?
15வது வசனம் வாசிக்கிறேன். இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கோப்பாக்கி விடுவாய், அவைகளை தூற்றுவாய். அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். இந்த வேத வசனத்தை ஆவியானவர் அந்த நாட்களில் எனக்கு ஒப்பிக்க வச்சார். ஒப்பிக்க வச்சு கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு வந்த வார்த்தையை நான் நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருந்தேன். விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, அந்த ஆராதனையில் நான் உட்கார்ந்துருக்க போகும்போது இந்த வசனத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு முன்னுக்கு வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த அந்த வார்த்தையை நான் படித்து ஒப்பிச்சிட்டேன், நீர் எனக்கு கொடுத்த அந்த வார்த்தையை படித்து ஒப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி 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 நான் அறிக்கைட்டு கொண்டு இருக்க போகும்போது அங்கே சிஸ்டர் சரோஜம் அவங்க பாஸ்டர் பவுலஸ் ஐயா அவங்களுடைய சகோதரி மனைவி அவங்க செய்தி கொடுத்தாங்க. அந்த நாளில் அந்த செய்தி கொடுத்துருக்க போகும்போது அவங்க செய்தி கொடுத்துருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த வார்த்தைக்குரிய அக்கினியின் வல்லமை, இந்த வார்த்தைக்குரிய அக்கினியின் அபிஷேகம் என் மேல பாய்ந்து வந்தது. அந்த சகோதரி அங்க செய்தி கொடுத்துருக்காங்க. பாய்ந்து வந்த மாத்திரத்தில் நான் தூக்கி வீசப்பட்டேன். தூக்கி வீசப்பட்டு தேவனுடைய வல்லமைக்குள்ளாக நிரப்பப்பட்டேன். அவருடைய அடைக்கலத்துக்குள்ளாக கர்த்தர் என்னை வைத்தார். அடைக்கலத்துக்குள்ளாக வைத்து நீ நிரப்பி நீதான் அந்த ஆளுன்னு சொன்னார். நீதான் போரடிக்கிறதுக்கு புதிதும் கூர்மையான பற்களுள்ள இயந்திரத்தை உடையவன் என்று சொல்லி எனக்கு மீண்டும் மீண்டுமா என்னுடைய ஆவிக்குள்ளாக அந்த அபிஷேகத்தினோடு கூட அந்த வார்த்தையை ஒப்பிக்க சொன்னவர் மீண்டும் மீண்டுமா என்னோடு இடைப்பட ஆரம்பித்தார். மீண்டும் மீண்டுமா என்னோடு இடைப்பட்டு அந்த வார்த்தைக்குரிய அக்கினியின் மேல வைத்து அந்த அபிஷேகத்தை வைத்து இந்த நாட்கள் வரைக்கும் அவர் நடத்தி கொண்டு வருகிறார். எவ்வளவு உண்மையான ஒரு வார்த்தை இது! புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள அபிஷேகம் பெற்ற புதிய ஏற்பாட்டு காலத்து தேவ பிள்ளைகளுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய அபிஷேகம், அந்த ஏசாயா தீர்க்கதரிசியினால் கண்ட அந்த அபிஷேகம் அப்படி எந்த நாட்கள்ல கடந்து வருகிறது. நான் எனக்கு மாத்திரம் கடந்து வந்து நான் அதை சொல்லல. நான் சிவகாசிக்கு ஒரு ஊழியத்துக்கு அங்க போயிருந்தோம். அங்க போன இடத்துல அங்க ஒரு இது பார்க்கிறேன். அங்க ஒரு சகோதரி சொல்றாங்க, கர்த்தர் என்னை இப்படியாய் நடத்தினார், இந்த வேத வசனத்தை எனக்கு ஒப்பிக்க கொடுத்தார், நான் ஒப்பிச்சேன். இந்த அபிஷேகம் அந்த கர்த்தர் எனக்கு ஒப்பிக்க அந்த வசனத்துக்கு பிறகு அந்த கர்த்தர் என்னை அதை வேத வசனத்தை படிக்க வச்ச பிற்பாடு என்னை கொண்டு கர்த்தர் இப்படி அநேக தடைகளை உடைத்தெறிகிறார், அநேக ஜெபங்களை அவர் செய்கிறார். என்னை அறியாமலே கர்த்தர் வேறு பாதைகளை என்னை நடத்துகிறார். இந்த வசனத்துக்குரிய வல்லமை வெளிப்படுகிறது என்று சொல்லி அவங்க சாட்சி சொன்னாங்க. நான் ஆச்சரியப்பட்டேன், சந்தோஷப்பட்டேன். தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே, எனக்கு மாத்திரம் அல்ல எல்லாருக்கும் நீர் கொடுக்கிறீரே இந்த வேத வசனம். அப்படியா இந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்த அந்த நாட்கள்ல தகப்பனை அப்படியே ஜனங்களை நடத்துகிறீரே. உம்முடைய வார்த்தையின் வல்லமையை கொண்டு இவர்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்கெங்கு குன்றுகள் இருக்கிறதோ, எங்கெங்க மலைகள்ல விக்கிரகங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்க வேண்டும். ஜனங்களுடைய இருதயத்தில் மேட்டிமையான விக்கிரகம், ஜனங்களுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய கூட்டம், நாங்கள் ஒரு பெரிய கூட்டமாய் இருக்கிறோம் என்கிற விக்கிரகம், இப்படி நாங்கள் தான் மேன்மையான பாஷை உள்ளவர்கள் என்று சொல்லி விக்கிரகம், இப்படி பல விதத்தில் நாங்கள் தான் மேன்மையான படிச்சிருக்கிறவங்க, நாங்கள் தான் பொருளாதாரத்தில் ரொம்ப உயர்ந்தவங்க, நாங்கள் தான் அந்த ஆளுக இந்த ஆளுக என்று சொல்லிட்டு ஒவ்வொரு கூட்டத்தை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உடைக்கிறதுக்கு கர்த்தர் அற்பமானவர்களை தெரிந்து கொண்டார், எளிமையானவர்களை தெரிந்து கொண்டார். அவர்களை கொண்டு கர்த்தர் இந்த அபிஷேகத்தை அவங்க மேல வைத்து இயேசுவின் நாமத்தினால சத்துருக்கள் இந்த நாட்கள்ல தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், விழுந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் தேசத்துகள்ல எல்லா இடத்திலும் கொண்டு போறாரு. நான் பார்த்தேன் இந்த வேத வசனத்தை பார்த்துட்டு இது மூலமா பல காரியங்களை இதை குறித்து நான் சாட்சி சொல்ல ஆரம்பிச்சேன்னா எனக்கு 1 மணி நேரம் கூட போதாது. அவ்வளவு காரியங்களை இந்த வசனத்தை கொண்டு கர்த்தர் என்னை நடத்தினார். அப்போ இந்த காரியங்கள்ல ஆண்டவர் என்னை தற்செயலா இன்னொரு இடத்துக்கு நாங்க தேனிக்கு போயிருந்தோம். தேனிக்கு போயிருக்க போகும்போது அங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்தது. என்னுடைய மனைவி நானும் எங்கள் மாமனாரும் சேர்ந்து அந்த சபைக்கு அங்க கூட்டு போனாங்க. அங்க கூட்டு போனா அங்க உள்ள தேவ மனுஷன் சொல்றாரு, அங்க நாங்க உள்ள போனோடனே அது அந்த ஊழியங்கள் எங்கள் மனைவிக்கு அறிமுகமான ஊழியர்கள் ஆகையினால அவங்க என்ன செஞ்சாங்க, அங்க கூட்டு போனாங்க. கூட்டு போய் அங்க போய் ஆராதனை கலந்துட்டு வந்தோம். கலந்துட்டு பாஸ்டர் பார்த்துட்டு போயிடுவோம், அந்த ஊழியரை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவருக்கு அவருக்கு முன்னாடி நின்று போயிடுவோம்ட்டு நான் அவருக்கு முன்னாடி போய் நின்னேன். அப்போ அவங்க பிரைஸ்லாடியான்னு நன்றி சொன்னேன். அப்ப நன்றி சொன்ன மாத்திரத்தை சொன்னாங்க, அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கர்த்தர் உங்களை உள்ளுக்குள்ள வரும்போதே எனக்கு சொல்லிட்டாரு நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேத வசனத்தை சொல்லிட்டார். இந்த வேத வசனத்தை சொல்லி நீங்க தான் அந்த ஆள், இதோ நீங்க தான் அந்த எந்திரமுள்ள பற்களை உடையவன் சொல்லிட்டு, நீங்க தான் மலைகளை நொறுக்கிறவன், நீங்க தான் குண்டுகளை தவிடுபடி ஆக்கி போடுகிறவன் சொல்லிட்டு அந்த தேவ மனுஷன் என்னைய பார்த்து அப்படியே நான் கீழே, அவர் மேடையில் நிற்கிறார், நான் கீழே நிற்கிறோம், நாங்கள் 3 பேரும், நீங்க வரும்போதே கர்த்தர் எனக்கு உங்களை குறித்து சொல்லிட்டாருன்னு சொன்னார்.
தேவ பிள்ளைகளுக்குள்ள தேவன் இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஜனங்களை அவர் உருவாக்கி நீதான் அந்த ஆள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மலைகள் நொறுக்கப்பட வேண்டி இருக்கிறது. இந்த அபிஷேகம் தேசத்துகள் ஆவியானவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தேசம் முழுவதும் கொண்டு போய் இருக்கிறார். நான் பார்த்திருக்கேன். இன்னும் அநேக இடத்துகள்ல அநேகர் பேருக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வேதவசனத்தை கொடுத்து அதற்கான அபிஷேகத்தை கொடுத்து நிரப்பி கொண்டிருக்கிறார். கர்த்தர் இந்த தேவ பிள்ளைகளை கொண்டவைகள் எல்லாவற்றையும் தகர்க்க வேண்டியது இருக்கிறது. அதுதான் முக்கியம். ஆகையினால எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தேவ பிள்ளைகளுக்கு முன்னாடி ஒன்று நிற்க முடியாது. அவங்க தான் வேதவசனம் சொல்லி இருக்குது. எனக்கு நேரம் இல்லாதனால நான் சுருக்கமா அந்த வசனத்தை பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா அந்த சாட்சியும் கூற வேண்டியது இருந்துச்சு. அதனால அந்த சாட்சியும் சொல்லிட்டேன். நேரம் சுருக்கமா இருக்கிறதுனால இன்னும் சொல்றேன். இன்னும் எரேமியாவை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நீதான் அந்த ஆள் என்று சொல்லிட்டு உன்னை கொண்டு பர்வதங்களை நொறுக்குவேன் என்று சொன்னார். அப்ப எரேமியாவை கொண்டு சொன்ன கர்த்தர் இன்னும் பல தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தர் சொன்னார். இன்னும் கூட நம்ம எஸ்ரா புத்தகத்துல நம்ம வாசிப்போமானால் அங்கே தேவன் தீர்க்கதரிசிகளை கொண்டு கூட ஊழியத்தை நிறைவேற்ற முடியாத ஊழியத்தை அதை லஞ்சம் கொடுத்து தடுத்தாங்களாம். அந்த ஊழியத்தை அதை சொல்ல போனோம்னா கர்த்தர் சொல்லி கர்த்தர் ஏவுதலை கொடுத்து கர்த்தர் அந்த பெர்சிய ராஜாவின் அதிபதிக்கு ஏவுதலை கொடுத்து கர்த்தருடைய வார்த்தை அங்க நிறைவேறுகிறது. அதுக்கு வேதவசனம் சொல்லுகிறது. எஸ்ராவில் புஸ்தகம் சொல்லப்படுகிறது. எஸ்ரா 1:2 வசனத்துல பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவினுடைய எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அப்ப அந்த ராஜாவுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கிறார், எருசலேமின் ஆலயத்தை போய் கட்டுன்னு சொல்லிட்டு. அப்ப அதற்கான காரியங்கள் எல்லாம் இந்த காரியம் தேவனுடைய சமூகத்திலிருந்து வந்தது. ஆனாலும் கூட இந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்க போகும்போது வேத வசனம் சொல்லுகிறது. எஸ்ரா 4:4 அவங்க சொல்லுகிறது. 5வது வசனத்துல சொல்ல போனா பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் காலம் முழுவதும் தரியு என்னும் பெர்சியா ராஜா அரசாண்ட காலம் மட்டும் அவர்கள் யோசனையை அபத்தமாக்கும்படி அவர்களுக்கு விரோதமாய் ஆலோசனைக்காரருக்கு கைக்கூலி கட்டினார்களாம். அப்ப லஞ்சம் கொடுத்து அரண்மனையிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை, இந்த வார்த்தைய லஞ்சம் கொடுத்தே தப்பி அதை தடுத்து வச்சுட்டாங்க. அரசாங்க உத்தரவு வந்துருச்சு. ஆனால் லஞ்சம் கொடுத்து கைக்கூலி கட்டின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்க கர்த்தருடைய ஆலோசனை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு, நிறைவேற்ற கூடாதபடிக்கு கைக்கூலியை கட்டி கூட ஸ்டார்ட் பண்ணிவிட்டானா. அப்போ இப்படி எல்லாம் வேத வசனத்துல இருக்குது. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் என்ன செஞ்சார்? இது இப்படியாய் தடைபட்டு போய்கிட்டு இருக்க போகும்போது 5வது அதிகாரத்துல 1வது வசனத்துல வாசிப்போமானால் அப்பொழுது ஆகாப் தீர்க்கதரிசியும் இதோனியாவின் குமாரனாகிய சகரியா என்னும் தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள யூதருக்கு இஸ்ரவேல் தேவனின் நாமத்தினால தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அவங்க 2 பேரும் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவர் 2 தீர்க்கதரிசிகளை ஒரு மனப்பட வைத்து அந்த 2 தீர்க்கதரிசிகளை எழுப்பி கொடுத்தார். அந்த 2 தீர்க்கதரிசிகளை என்ன செஞ்சாங்க? 2வது வசனத்துல அப்பொழுது செயல்தியலின் குமாரனாகிய செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய இயேசுவாவும் எழும்பி எருசலேமில் தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். அவர்களுக்கு அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு திடன் சொல்றதுக்குன்னு வேற ஒண்ணுமே இல்லை. நீ எவ்வளவு பெரியதா இருந்தாலும் தேவன் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார், நாங்க அதை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இவங்க முன்னுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னுக்கு வந்து தேவனுடைய தீர்க்கதரிசிகள் எழும்பின உடனே அவங்க தொடர்ந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்க போகும்போது கர்த்தர் என்ன செஞ்சார்? இந்த வேத வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை நிமித்தமா எழும்பி நிற்கும் போது 5வது வசனத்துல சொல்லப்படுகிறது. 5:5 ஆனாலும் இந்த செய்தி தரியவனிடத்திற்கு போய் எட்டும் வரைக்கும் இவர்கள் யூதருடைய மூப்பரின் வேலையை தடுக்காதபடிக்கு அவர்களுடைய தேவனின் கண் அவர்கள் மேல் வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஊழியத்தை தடை பண்ணாதபடிக்கு, எழும்பி கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊழியத்தை தடை பண்ணாதபடிக்கு தேவனுடைய கண் அவர்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப தேவனுடைய கண் அவங்க மேல வைக்கப்பட்டு தேவனுடைய காரியங்கள்ல கவனமா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து எல்லா மனுஷர்களுடைய இருதயங்களையும் அவர் சுத்திகரிக்கும்படியாய், அவர் ரத்தம் சிந்தி எல்லாரையும் வெளிச்சமாக்கும்படியாய், அவர் ஒளியாய் வந்தது நோக்கத்தை நிறைவேற்றிருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையுமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாம் கண்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த கண்கள் இந்த ஊழியத்தின் மேல வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊழியத்தின் மேல வைக்கப்பட்டு தேவனுடைய திட்டம் நிறைவேறும்படியாய் கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு வரங்களை கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். தேவனுடைய கண்கள் அவர்களோடு கூட இருந்து அது நோக்கமாக இருக்கிறது. தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காகவே தேவனுடைய கண்கள் அவர்களுக்கு ஒத்தாசையாக கொடுக்கப்படுகிறது. தேவ ஜனமே,
நீங்க விசேஷமானவர்கள். இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அக்கினியின் வல்லமையான வார்த்தை தேசத்துகள்ல இந்த நாட்கள்ல புறப்பட்டு இருளை விளக்கும்படியாய் வந்து கொண்டிருக்கிறது, தடைகளை உடைக்கும்படியாய் வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிதான மலை போன்று இருந்தாலும் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவைகள் எல்லாம் உருண்டு போகும். இயேசுவின் நாமத்தில் உச்சி மலையில இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நீ உச்சியில உட்கார்ந்து இருந்தாலும் சரி, எல்லாம் உருட்டி தள்ளும்படியாய் என் ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை இருக்கிறது, அந்த ஒளி இருக்கிறது, அவர் சிந்தின வல்லமை ரத்தம் இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் நாமம் இருக்கிறது. தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். நான் உன்னை கொண்டு செய்வேன் என்று சொல்லி ஒவ்வொரு ஆத்துமாக்களை கொண்டு அவர்களுக்கு ஆத்துமாவில் ஒரு சாட்சி, உன் ஜெபம் கேட்கப்படும், உன் விண்ணப்பம் கேட்கப்படும். நிச்சயமா நீ எழும்புவாய், நீ எழும்புவாய், தேசத்துக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். இயேசுவின் நாமத்தில் உன் விண்ணப்பம் கேட்கப்படும், நீ ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்படும், உனக்கு பதில் நிச்சயமா பரத்திலிருந்து வரும் என்று கர்த்தருடைய வார்த்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறது. பின்னாடி இருந்து அந்த ஊழியங்கள் தடைபடாதபடிக்கு தேவனுடைய கண்கள் அங்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனுடைய கண்கள் வைக்கப்பட்டு தீர்க்கதரிசிகளும் எழும்பி தீர்க்கதரிசனம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமம் தடைபடாதபடிக்கு இந்த தேசம் முழுவதும் ஒளியாய் பாயும்படியாய் கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுக்கு முன்னாடி ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. வானத்தை பூமி உண்டாக்கினவர் அவர், எல்லாவற்றிற்கும் மனுக்குலத்தை ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணினவர் அவர். ஆகையினால பிரிவினையின் ஆவியே, உனக்கு விரோதமாய் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உன் கட்டுகள் தெரிப்புண்டு போவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னுடைய தந்திரங்கள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு போவதாக, உன் வஞ்சனைகள் எல்லாம் விழுந்து போவதாக, உன் அக்கிரமங்கள் எல்லாம் நொறுங்கப்பட்டு போவதாக. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீ இருக்க அதிகாரம் இல்லை. அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர், அவர் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர். அவருடைய வார்த்தை அக்கினியாய் இருக்கிறது, அவருடைய வார்த்தை இயேசுவின் நாமத்தில் அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளதாய் இருக்கிறது, எல்லாவற்றையும் நொறுக்குகிறதாய் இருக்கிறது. எல்லா மேடுகளும் எல்லாம் தகர்க்கப்படும், எல்லாம் தகர்க்கப்படும் என்று வாக்குத்தத்தம் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை அப்படியாய் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் அக்கினி ஜுவாலையாய் கர்த்தர் ஊழியக்காரர்களையும் கூட அக்கினி ஜுவாலையாய் மாற்றி இருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லும் போது அக்கினி ஜுவாலை புறப்பட்டு கொண்டிருக்கிறது. அக்கினி ஜுவாலையா இந்த வார்த்தை தேசத்துகள் அது பாய்கிறது. ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஊழியங்கள்ல ஒவ்வொரு ஊழியங்களையும் கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவரே நடத்துகிறது ஊழியமா இருக்கிறபடியால் கர்த்தருடைய கண்கள் தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற கர்த்தருடைய கண்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. தேவ கிருபை அப்படியே ஒத்தாசையா இருக்கிறது. நிச்சயமா தேசத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், அவருடைய ராஜ்யம் கட்டி எழும்பும். நிச்சயமா சாத்தான் வெட்கப்பட்டு போவான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதவியற்ற ஜனங்களுக்கு கர்த்தர் உதவி செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தராய் இருக்கிறபடினால், மனுக்குலம் அவரால் படைக்கப்பட்டு இருக்கிறபடினால் தேவ பிள்ளைகளை ஆங்காங்கு ஜெபிக்க எழுப்புகிறார். தேவ பிள்ளைகளை ஆங்காங்கு ஜெபித்து இந்த தேசம் சமாதானமாக இருக்க முடியாது, இந்த தேசம் சுகமாய் வாழும்படியாய், இந்த தேசத்தில் தீங்குகள் விளங்கும்படியாய் ஜெப குறிப்புகள் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ளும் போடப்படுகிறது. யார் யாரெல்லாம் இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சிலுவையின் அன்புக்கு கீழாய் கடந்து வருகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் ஜெபிக்கிற ஜெப வீராங்கனைகளால் கர்த்தர் மாற்றிக்கொண்டு இருக்கிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லுகிறார், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். எல்லாரும் யாருடைய ஜெபத்தையும் அவர் தள்ளுகிறவர் அல்ல, ஒருத்தருடைய ஜெபத்தை அவர் தள்ளுகிறவர் அல்ல. அதற்காகத்தான் தேவனுடைய சமூகத்தில் சின்ன விண்ணப்பமா இருந்தாலும் இந்த கிராஸ் டிவியில கூட ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் எப்படி எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. இந்த நாட்கள்ல கூட ஈரான்ல நம்முடைய கப்பல் அங்க சிக்கிருச்சுன்னு சொன்ன மாத்திரத்துல, அதற்கு அமெரிக்காவுக்கு போன கப்பல் இப்படி சிக்கி இருக்குன்னு சொன்ன மாத்திரத்துல, எல்கை தாண்டி இருச்சுன்னு சொன்ன மாத்திரத்துல அந்த சகோதரிகள், இந்த கிராஸ் டிவி ஊழியத்தை நடத்துகிற சகோதரி அவர்கள் ஜெபிக்கிறாங்க. அவங்க ஜெப கூவல் அரை கூவலாய் விடுகிறாங்க. தேசமே ஜெபிக்கட்டும் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்ன ஜெபம் கேட்கப்படுகிறது, ஜெபம் கேட்கப்படுகிற ஒன்றாய் இருக்கிறது. கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நமது ஒரு சிறிய ஜெபம் செய்து முடிப்போம். கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் ஆண்டவரே தேவ செய்தியை, தேவனுடைய வசனத்தை சாட்சியாய் சொல்லும்படியா நீ தேசத்தில் எழுப்பி இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வசனத்தை அனுப்பி வசனமாய் உருவாக்கி மாற்றி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவரே இந்த தேசத்துகளில் ஆண்டவரே இந்த பூமியில் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை
சித்தத்தை உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற ஊழியக்காரர்களாய் அவர்கள் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கோடி கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் அநேக தேசத்துகள் அநேக தேவ மனுஷர்களை நீர் எழுப்பி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய மன்றாடுகிற ஆண்டவரை ஜெப பாத்திரங்களை ஆண்டவரை சமூகத்தில் ஆண்டவரை நீர் எழுப்பி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கண்கள் வைக்கப்பட்டிருக்கட்டும் ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மேலும், ஒவ்வொரு ஊழியக்காரிகள் மேலும், தேசத்து ஆண்டவரே இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மேலும் ஆண்டவர் உம்முடைய கண்கள் ஆண்டவரே அவர்கள் மேல பதியப்படட்டும் ஆண்டவரே, பதியட்டும். நோக்கி பார்க்கிறோம் அவருடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய கண்கள் ஆண்டவரை எல்லாவற்றையும் நோக்கி பார்க்கிற கண்களாய் இருக்கிறபடினால் ஆண்டவரே அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய இருள்கள் எல்லாம் விலகட்டும். உம்முடைய கண்களுக்கு முன்பாடி ஆண்டவரை ஒரு இருள் நிற்க முடியாது. நீர் ஒளியா இருக்கிறபடினால் தகப்பனே நம்முடைய கண்களின் வெளிச்சம் அவர்களில் பாய்வதாக, அந்த குடும்பங்களில் பாய்வதாக, அவருடைய சரீரங்களில் பாய்வதாக. வியாதியாக இருக்கிற ஜனங்கள் மேல உம்முடைய கிருபையின் கண்கள் வைக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் வியாதி படுக்கை விட்டு எழுப்புவார்களாக, அவர்கள் மாறுவார்களாக. ஆமென். இயேசுவின் நாமத்தில் அவர்களை நெருக்கி இருக்கிற நுகங்கள், அவர்களை கட்டி இருக்கிற கட்டுகள் எல்லாம் தெரிப்பண்டு போய் இயேசுவின் நாமத்தில் விலக்குகிறேன். in the name of Jesus. தகப்பனே, தகப்பனே, ஒவ்வொருவரும் எழுப்பப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உமக்கு சாட்சியாய் நிற்கட்டும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென்.